ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு ஆமுதல் அக்கறை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நேத்தி தான் அந்த சிஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அக்கா, என்னுடைய புதிதாக பிறந்த குழந்தைக்கு அடிக்கடி விக்கல் வருது. அந்த விக்கல் எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிறந்த குழந்தைக்கு எதனால் விக்கல் வருது, நம்ம எப்படி இயற்கையான முறையில் விக்கலை சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதை ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் பண்ணுற லைக் தான் இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு போடணும் அப்படின்ட்டு என்னை மோட்டிவேட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை எடுத்தோம் சொல்லுங்க. சரி வாங்க, இப்போ குட்டி குழந்தைங்களுக்கு விக்கல் எதுக்கு எடுக்குதுன்னு பார்த்தலாம். குழந்தைங்களுக்கு விக்கல் எடுக்க ஆரம்பித்த உடனேவே அவங்க உடலே ஒரு விதமாக ஆடுங்க. அதை பார்த்தாலே எல்லா அம்மாக்களுக்கும் ஒரு பயம் வந்துடும். அது தானாக சரியாயிடும் அப்படின்ட்டு நம்ம காத்திருக்காம சில இயற்கையான வழிகளை நம்ம பின்பற்றதுனாலே தானாகவே அவங்களுக்கு விக்கல் சரியாயிடுங்க. நீங்கள் ஒரு வேளை அதை கண்டுக்கல அப்படின்னா அது ரொம்ப அதிகமாகி அவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு குழந்தை அழ ஆரம்பிச்சது அப்படின்னா நம்ம சமாதானப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம் இல்லையா? ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்கு விக்கல் எடுக்கும்போது ஏதாவது தூசி இல்லைனா நூல் அதெல்லாம் எடுத்து குழந்தையோட உச்சந்தல்ல வைப்பாங்க. அதனால் விக்கல் சரியாயிடும் அப்படின்ட்டு. அது உண்மையிலேயே கொஞ்சம் மூட நம்பிக்கைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதை சரி பண்ணுறதுக்கு ஈஸியான வழியே இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. சரி, ஃபஸ்ட்டு விக்கல் ஏன் வருதுன்னு பார்த்துடலாங்க. பெரியவங்களான நம்மளே 2 விஷயங்களை ஒன்றா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு விக்கல் வருங்க. உதாரணத்துக்கு, சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றது, சிரிச்சுக்கிட்டே குடிக்கிறது, பேசிக்கிட்டே சாப்பிட்றது, பேசிக்கிட்டே தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி 2 விஷயங்களை நம்ம ஒன்றா பண்ணும்போது நம்மளுக்கே விக்கல் வரும். குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தாய்ப்பால் கொடுக்குறாங்க இல்லையா? அப்படி குழந்தை தாய்ப்பால் குடிக்கும்போது இல்லை உணவு உண்ணும்போது நம்ம குழந்தைங்களுக்கு விக்கல் வருங்க. அதுவும் குறிப்பாக பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, அவங்க பால் குடிக்கும்போது காற்றையும் சேர்ந்து தான் அவங்களே அறியாமல் விழுங்கிடுவாங்க. இதனால் காற்று பால் 2ம் சேர்ந்து தான் உள்ளே போகும். அப்படி உள்ளே போகும்போது அதுதான் அவங்களுக்கு விக்கலாக வருது. அடுத்து 2வது காரணம் பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வளர வளர அவர்களுடைய உறுப்புகளும் நல்லா வளர ஆரம்பிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, குழந்தையோட குடல் பகுதி எல்லாமே நல்லா வளர ஆரம்பிக்கும். இதன் காரணமாகவும் அவங்களுக்கு விக்கல் வரும். இந்த 2 காரணங்கள் தான் குழந்தைக்கு விக்கல் வர ரீசனு. அதனால் விக்கல்ன்றது ஆபத்தான ஒன்றும் இல்லை. அது நார்மலான விஷயங்கள், எல்லா குழந்தைக்கும் வரக்கூடியது தான். நம்ம பயப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் இயற்கையாக அந்த விக்கல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை சரி பண்ணிடலாங்க. சில குழந்தைகள் தண்ணி குடித்தா கூட விக்கல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணால் குழந்தையோட விக்கல் சரியாகும் அப்படின்னு பார்க்கலாம். முதல் குறிப்பு, நீங்கள் தாய்ப்பால் புகட்டும் போது குழந்தைய கரெக்டாக சாய்வாக வச்சு நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கணுங்க. அதாவது குழந்தை அதிகமாக அந்த காற்றை விழுங்காத வரை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களோட தோள்பட்டை அருகில் வச்சு சரியான நிலையில் தூக்கி நீங்கள் பால் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு விக்கலே வராதுங்க. 2வது, சில பேர் குழந்தைக்கு ஃபீடிங் பாட்டிலில் பால் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் அந்த துளை போடும் பொழுது ரொம்ப சின்ன துளையாகவே இருக்கட்டும், பெரிய துளையாக போட்டிங்க அப்படின்னா அதன் வழியாகவும் காற்று உள்ளே சென்று குழந்தைக்கு விக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. 3வது டிப் பார்த்தீங்கன்னா, எப்போல்லாம் நீங்கள் தாய்ப்பால் கொடுக்குறீங்களோ அப்போல்லாம் தாய்ப்பால் கொடுத்ததுக்கப்புறமா குழந்தைய ஏப்பம் விட வைக்கணுங்க. அதாவது குழந்தை தாய்ப்பால் குடித்ததுக்கப்புறம் அவங்க தோள்பட்டையிலையோ இல்லை கையோட முன்பகுதியிலோ போட்டு நல்லா பின்பக்கம் தட்டணுங்க. தட்டும் பொழுது அவங்க தாய்ப்பால் குடிக்கும்போது விழுங்கின அந்த ஏர் இருக்கு இல்லையா, காற்று, அதை வெளியேறிடும். ஏப்பம் விடும்பொழுது அது காற்று வெளியில் வந்துடுங்க. அதனால் அவங்க வாமிட் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அதே மாதிரி விக்கலும் வராதுங்க. ஸோ இதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் தாய்ப்பால் கொடுத்ததுக்கப்புறமோ இல்லை உணவு கொடுத்ததுக்கப்புறமோ நீங்கள் செய்யணுங்க. இதுதான் 3வது டிப்பு. அடுத்தது 4வது டிப் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு விக்கல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண வேணாம், குழந்தைய தோல் பகுதியில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா நல்லா மெதுவாக அவங்களோட முதுகு பகுதியை தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க. விக்கல் உடனடியாக நின்றுடுங்க. இல்லைனா நீங்கள் ரொம்ப குட்டி குழந்தையாக இருந்துச்சுன்னா உங்கள் தோள்பட்டியில் போட்டு நீங்கள் நல்லாவே தேய்ச்சி கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தையாக இருந்துச்சுன்னா உங்கள் கையில் சாய்ச்சி நீங்கள் தேய்ச்சி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது விக்கல் உடனடியாக நின்றுடும். அடுத்தது 5வது பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு விக்கலே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு பசிக்கிறதுக்கு முன்னாடியே தாய்ப்பால் கொடுத்துடணுங்க. இதனால் அவங்க அவசரமாக தாய்ப்பால் குடிக்க மாட்டாங்க. அப்படி குடித்தாலும் ஏர் உள்ளே போகாது. அடுத்ததாக 6வது பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் கொடுத்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு விக்கல் நிற்கலை அப்படின்னா நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கறத நிறுத்திடுங்க. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து குழந்தை விக்கிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் தாய்ப்பால் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடும். அது அவங்களுக்கு ரொம்பவே அவஸ்தையப்படுத்திடும். அதனால் குழந்தைக்கு விக்கல் வராமல் பார்த்துக்கோங்க. விக்கல் வந்துச்சு அப்படின்னா அவங்கள படுக்க வச்சு
முதுகில் தடவி விடுங்க. அப்படி இல்லைனா தாய்ப்பால் கொடுத்து பாருங்கள். ஒருவேளை தாய்ப்பால் கொடுக்கும்போது விக்கல் வருது அப்படின்னா தாய்ப்பால் கொடுக்குறத நிறுத்திடுங்க. இல்லைனா உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு எதனால் விக்கல் வருது, வந்தால் நம்ம இயற்கையான முறையில் என்னென்ன செஞ்சால் விக்கல் போகும் அப்படின்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக இது ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி டிப்ஸு, ஃபீடிங் மதர்ஸ் டிப்ஸு, நியூ பார்ன் பேபி டிப்ஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய். தேங்க்யூ.